சாதிய உணர்வு அப்படிங்கறத தாண்டி ஒரு சாதிய பெருமிதத்தை ஊற்றுறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இது நகர ஆரம்பிச்சிருச்சுங்கிற ஒரு சந்தேகம். பெருமிதத்தை ஊற்றுறது தப்பு இல்ல, அடுத்த சமுதாயத்தை சிறுமைப்படுத்த பேச வைக்கிறது தான் தப்பு. நீங்க தேவேந்திர சமுதாயம் ஒரு கஷ்டப்படுற இடத்துல இருக்கிற போது, நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிற போது, நீ பெருமை மிகுந்தவன், நீ முன்னுக்குவான்னு சொல்றதுல என்ன தப்பு? அந்த பெருமை ஊட்டத்தானே வேணும். உன்னுடைய வேரை பற்றி பெருமை ஊட்டப்பட வேண்டும், உன் வரலாறு பற்றி பெருமை ஊட்டப்பட வேண்டும். நான் ஒவ்வொரு சமுதாயத்தையும் சொல்றேன். அன்னைக்கு தேவேந்திர சமுதாயத்தில் வேற எதையும் பேசல, நான் பொன்னம்மாளை பற்றி பேசினேன். ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நம்ம மறந்தோம்னா, நம்மளுடைய வரலாறை மறந்தோம்னா, நான் பெருமிதம் ஊற்றுறதும் தன்னம்பிக்கை ஊற்றுறதும் தான் அரசியல் தலைவர்களோட வேலைங்க. இல்லை, அது பெருமிதத்தை மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் கவிஞர் திலகபாமா அவர்களும் ஊட்டும் போது அது என்னவா போகுது அப்படிங்கிறதையும், கிராஸ் ரூட்ல அதை பார்க்குற ஒரு 17 வயது இளைஞன் அதை என்னவா ரிசீவ் பண்றான் அப்படிங்கிற இடத்துலயும் அங்கே வித்தியாசம் வரும். 17 வயது இளைஞன் இன்னைக்கு நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சின்னத்தனமாக தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. இன்னைக்கு திமுக அரசியலில் உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு இங்கே நீங்கள் போடுறதுக்குள்ள அவன் எல்லாத்தையும் பேசி முடிச்சிடறான். இவனுக்கு வேற யாரும் தலைவர்கள்லாம் முந்தி தான் நாங்கள் இருந்த காலத்துலலாம் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு உள்ள முகநூலில் அவன் என்ன பதில் சொல்றான் இன்னைக்கு நடந்த விஷயத்துக்குங்கிற பார்க்குற இடத்துக்கு நீங்கள் ஊடகங்கள் வந்துட்டீங்க. இளைஞர்கள் பேசுற வார்த்தைகளால ஏற்பட்ட பயத்துலதான் இந்த கேள்வியே வருது. கிடையாது 17 வயசு பையன்ட்ட இருந்து வர்ற வார்த்தைகளை அவ்வளவு அலட்சியமா எடுக்க வேணாம். அவன் சின்னத்தனமா இன்னைக்கு யோசிக்கிறவனாவும் இல்ல. அப்படியா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க? சாதி ரீதியால யோசிக்கிற இடத்துக்கா வந்து சேர்றாங்கன்னு நினைக்கிறீங்க? ஜாதி ரீதியால் எங்கே யோசிக்கிறார்கள் உருவாக்கப்படுறாங்கன்னா, ஜாதி வெறியோடு அல்ல ஜாதிய பிரிவினைவாதத்தோடு எங்கே யோசிக்கிறார்கள் உருவாக்கப்படுகிறாங்கன்னா, ஒரு நல்ல அரசியல் ஆளுமை எங்கே வருகிறதோ அது வேண்டான்னு நினைக்கிற குறுக்கு வழி தேடுகிற ஆட்களால், கீழே இருக்கிற கொஞ்சம் ஆட்களால் உங்களால் கூலி படைகளாக உருவாக்கப்படுகிறார்கள். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, உண்மையை தொட்டு சொல்லுங்க. இந்த சென்னையில் இருக்கிற இளைஞர்கள் 17 வயது இளைஞர்கள் ஜாதி ரீதியாக வசதிச்சுட்டு இருக்கிறாங்க கிடையாது. அவன் எங்க வறுமையிலும் இயலாமையிலும் இருக்கிற ஆட்களை கூலிப்படைகளாக உருவாக்குற இடத்துல இருந்து அந்த ஜாதி வெறியை உள்ள கொண்டு வந்து. ரெண்டு சம்பவம் சொல்றேன் மேடம். ஒண்ணு வந்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வந்து ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. பாமக கூட்டத்தில் நம்மெல்லாம் சத்திரியர்கள் அப்படிங்கிற ஒரு பெருமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை இப்படி வச்சுட்டு பேசுறாரு. ஒரு 18 வயசு இளைஞன் வந்து அதை பார்த்தான்னா அவனுக்கு ஜாதி உணர்வு மட்டும் வருமா, இல்லை ஏன் ஜாதி தான் பெருசுங்கிற பெருமிதம் வருமா? அவன் ஒடுக்கப்பட்ட இடத்துல இருக்காங்க. நீங்க வடக்கு ஒவ்வொரு கிராமம் தேரும் போய் பாருங்க தன்னுடைய ஆளுமை என்ன. இப்ப நான் வந்து ஒரு டம்ளர்ல தண்ணி இருக்குங்க, தாகத்தோடு இருக்கிறவனுக்கு அதை அணுகிறவன் எப்படி இருப்பான்னு நான் யோசிக்கணும். அவன் இயலாமையோடு இருக்கிறானா, அரை டம்ளர் நிறைஞ்சிருச்சுடான்னு சொல்லணும். அரை டம்ளர் தான் நிறைஞ்சிருச்சான்னு நினைச்சிட்டு இருக்கிறவன்கிட்ட எப்போ அரை டம்ளர் காலியா இருக்கு வேமாவான்னு சொல்லணும். அரை டம்ளர் தான் அரை டம்ளர் ஏற்கனவே நிறைச்சிட்ட, நீ சீக்கிரம் பண்ணு நிறைச்சிருவேன்னு சொல்ற அந்த பெருமிதத்தை தான் மருத்துவர் ஐயா கொடுக்குறாரு. நீங்களும் அவரும் சொல்ல போற ஒரே உண்மை வந்து அரை டம்ளர் காலியா இருக்குங்கிறதான். உங்களால எப்படி அந்த வார்த்தையை தப்பா பார்க்க முடியுது? இல்ல, நீங்க சொல்றீங்க பாதி டம்ளர் காலியா இருக்குன்னு சொல்றதுக்காக மருத்துவர் அதை சொல்றாருன்னு சொல்றீங்க. ஆனா அந்த பாதி டம்ளர் உன்னால நிரப்ப முடியுன்ற நம்பிக்கையை ஊட்டுறதுக்காக அவர் சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இது எப்படி அங்க போய் சேருதுன்னா, அந்த பாதி டம்ளருக்கும் குறைவா டம்ளர் வச்சுட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான் இல்லையா, அவனை ஒடுக்குற ஒரு எண்ணத்தை அவனுக்கு கொடுக்குது. பாதி டம்ளருக்கும் குறைவா ஏங்க எல்லாருக்கும் தன்னம்பிக்கையை கொடுக்குற வார்த்தையை அவர் பெருமையா சொல்றாருங்கிறீங்க. அப்புறம் தன்னம்பிக்கையை கொடுக்குற வார்த்தையை எப்படி ஒடுக்குற மாதிரி போய் சேரும்?